அப்படி நீ ஒரு ஹாய் சொல்ல அப்படியே. ஹாய். இங்க என்னடா சொல்லுவாங்களா? அப்பாக்கு தெரியாது பாங்கந்து. வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா சொல்லுப்பா, நம்ம எங்க போறோம்? நம்ம போட்டிங் பீச் போறோம். போட்டிங் போறோம். ஸோ முட்டுக்காடு போட்டிங் தான் போறோம். போட்டிங் பீச் போறோம். போட்டிங் பீச் போறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து நாங்களும் அந்த சைட் போகிறப்ப வரப்பெல்லாம் வந்து போட்டிங் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் போகவே முடியல, டைம் செட் ஆகல. இப்போயும் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு 5 o'clock. ஸோ 6 o'clock போட்டிங் க்ளோஸ்டுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. கூகுளில் பார்த்தோம். ஸோ பார்க்கலாம், போய் பார்க்கலாம். அதான் போயிட்டுருக்கோம். பை சார். வந்துட்டோம். கியூட்டா எங்க பார். எங்க பாருங்க. கியூட்டா ஏன் ஃப்ரெண்ட்லி எடு. ஸ்லோவாக தானே போகுது, அப்புறம் என்ன பயம்.
நான் 25 விட்டுடுன்னு நினைச்சேன். தண்ணி ரொம்ப வேகமா வரும்போது பறந்து வந்து ஆமாம் ஆமாம். ரைடு முடிச்சுட்டு வந்துட்டோம். அவள் தான் கிளம்புறோம். ஃபோட்டோ நாங்கள் எடுத்தாங்க, அது பிரிண்ட் போட்டு வாங்கிக்கிட்டோம். நல்லா இருட்டாயிடுச்சு. அங்கே பாருங்க, பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருட்டு. வரேன், அதான் அதுலேயும் இவ்வளோ பேர் இருக்காங்களோ. ஆக்சுவலி இங்கே இன்னொன்று இருக்குதுன்னு சொன்னாங்களே ஒரு போட்டு, அது வந்து 5 to 6 தான் போல். அதுக்கு போல் இந்த கூட்டம்லாம். அந்த போட் எங்க? அந்த க்ரூஸ் அதுதான் 5 to 6 எங்கன்னு தெரியல. பெரிய மீனுங்கள்லாம் இருக்குது, குட்டி குட்டி மீனுங்க தான் இருக்கும். பார்க்கலாம், அதெல்லாம் இதில் தான் இருக்கும், அக்வாரியமில் அடுத்து எடுப்போம். அங்கே பாரு எவ்வளோ இட்டாக இருக்கும். ஆக்சுவலி நாங்கள் நல்ல டைமுக்கு வந்திருந்தோம், அதனால எங்களுக்கு வெயிலே இல்லை. ஷெல் வந்தோம் பெட்ரோல் போட. இது அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு கேட்டுச்சு. ஸோ நாங்கள் 2 பேர் காஃபி குடிக்கலாம்னு இருக்கோம். சரி, அதான் கஷ்டம். பலேஷ் என்ன பண்ணுறீங்க? இந்த 10 ரூபாய் லேசாரெலாம் சாப்பிட மாட்டார், வேறு 100 ரூபாய் சிப்ஸு தான்.